ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வந்து சன்ஸ்கிரீன் பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சன்ஸ்க்ரீன் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சன்ஸ்க்ரீன் வந்து நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி. இப்போ நம்ம வெளியே எங்காவது ஷாப்பிங் போகிறோம், இல்லை ஒர்க் போகிறோம், இல்லை எங்கே போகிறோம்னாலுமே வந்துட்டு சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப மஸ்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு யூவி ரேஸ்னால நம்மளோட ஸ்கின் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ யூவிலேயே பார்த்தீங்கன்னா யூவிஏன்னு ஒன்று இருக்குது, யூவிபின்னு ஒன்று இருக்குது. யூவிஏ வந்து ஸ்கின் ஏஜிங்க்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கும். யூவிபி வந்துட்டு ஸ்கின் டேமேஜ், இரிட்டேஷன் அது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். இதை ரெண்டில் இருந்தும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம சன்ஸ்க்ரீனே போடுறோம். இப்போ வந்துட்டு வெளியே போனாதான் போடணுமா, இல்லை உள்ள இருந்தா போடக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாலுமே வந்துட்டு இந்த சன்ஸ்கிரீன் வந்து கண்டிப்பா போடணும். ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு விண்டோஸ் இருக்கும். அது வழியா வந்துட்டு இந்த யூவி ரேஸ்லாம் வந்து ஈஸியா பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்துட்டு அதுல இருந்துட்டு யூவிஏ பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்துட்டு விண்டோஸ் மூலியமா, கிளாஸஸ் மூலியமா வந்துட்டு உள்ள வருது, ஈஸியா வந்துடும். ஸோ அதனால நம்ம வந்துட்டு சன்ஸ்கிரீன் வீட்டில் இருக்கும் போதுமே வந்து கண்டிப்பா போடணும். செகண்ட், ஸ்கின் டைப்ஸ். இப்போ எல்லாருக்குமே நமக்கு தெரியும், காமனா 4 ஸ்கின் டைப்ஸ் வந்து இருக்கு. நம்மளோட ஸ்கின் டைப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து நல்ல ஒரு கிளென்சர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம்னாவே டர்ட்ஸு இல்லை ஏதாவது மேக்கப் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா அது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக கிளியராக நம்ம வந்துட்டு நல்லா கிளென்ஸ் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 1 hour வந்துட்டு ஃபேஸை வந்து டச் பண்ணாமல் நம்ம 1 hour வந்துட்டு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஏதாவது டிஷ்யூ பேப்பர், ஏதாவது வைப்ஸ் அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் ஏதாவது வச்சுட்டு நல்லா ஃபேஸில் ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக எதுவுமே ஃப்ளேக்ஸ் கிடையாது, ஆயில் எதுவுமே இப்போ நல்லா ஊற்றி எடுத்ததுக்கு அப்புறம் ஆயிலு, ஃப்ளேக்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா அதுதான் வந்து நார்மல் ஸ்கின். நார்மல் ஸ்கின் ஆக்சுவலி வந்து பிளஸ்ட். ஏன்னா அவங்க வந்துட்டு எந்த மாதிரி சன்ஸ்கிரீன் வேணாலும் போகலாம். க்ரீமி, ஸ்ப்ரே டைப்பு, அந்த மாதிரி எந்த சன்ஸ்கிரீனுக்கு வேணாலும் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆயிலி ஸ்கின். ஆயிலி ஸ்கின்னாவே அந்த டிஷ்யூ பேப்பரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி க்ரீஸியாக இருக்கும் டிஷ்யூ பேப்பர் எல்லாமே. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆயிலி ஸ்கின். அவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் பேஸ்டு சன்ஸ்கிரீனுக்குலாம் போயிட்டா என்ன ஆகும்னா, ரொம்ப ஃபேஸ் எக்ஸ்ட்ரா ஆயிலியாக காமிச்சு விட்டுரும். இந்த ஆயிலி ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா நார்மலாக பிம்பிள்ஸ் வர ஸ்கின்னு தான். ஸோ எக்ஸ்ட்ரா ஆயிலி சன்ஸ்க்ரீனுக்கு நம்ம போகிறப்போ ஆயிலி சன்ஸ்க்ரீனுக்கு போகிறப்போ எக்ஸ்ட்ரா ஆயில் ஆகும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா பிம்பிள்ஸ் தான் வந்துட்டு வரும். ஸோ அவங்க வந்துட்டு வாட்டர் பேஸ்டு சன்ஸ்க்ரீன், லைட் டு வெயிட் சன்ஸ்க்ரீன்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு போய்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ட்ரை ஸ்கின்னை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த டிஷ்யூ பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேக்ஸாக, அதாவது நம்மளோட டெட் செல்ஸ் அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து ட்ரை ஸ்கின். அவங்க எப்படி போகலாம்னா, ட்ரையாக இருக்கிறதுனால ஒரு மாய்ஸ்சரைஸ் பேஸ்டு சன்ஸ்கிரீனுக்கு போனால் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாகவும் இருக்கும். சன்ஸ்கிரீனும் வந்துட்டு நமக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இந்த 2ல் இப்போ 3 சொன்னேன் இல்லையா, அந்த 3ல் ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்துட்டு காம்பினேஷன் ஸ்கின் டைப்பு. ஸோ வந்துட்டு இப்போ ட்ரையும் நார்மலாகவும் காம்பினேஷன் ஸ்கின். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 3ல் ஏதாவது ஒன்று கம்பைன் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து காம்பினேஷன் ஸ்கின். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்துட்டு காம்பினேஷன் ஸ்கின்னுங்கும் போது இப்போ வந்துட்டு இந்த டீ ஜோன்ல மட்டும் ஒரு சிலருக்கு வந்துட்டு இங்க இருந்து இங்க ஃபுல்லா இந்த டீ ஜோன்ல மட்டும் ஆயிலியா இருக்கும், இங்கெல்லாம் வந்துட்டு நார்மலா இருக்கும். இது ஒரு விதமான காம்பினேஷன் ஸ்கின். ஸோ ஸ்கின் டைப்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து சன்ஸ்கிரீனுமே வந்து சூஸ் பண்ணணும். தேர்ட், SPF PA. இது எப்படி சூஸ் பண்றது? இப்போ பார்த்தீங்கன்னா
SPF அப்படிங்கிறது சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர். இது 20 இருக்கணுமா 30 இருக்கணுமா அப்படிங்கிறது என்னன்னா, இதோட ஃபேக்டர் அதிகம் ஆக நம்மளோட ப்ரொடெக்ஷன் ரேட் வந்து அதிகம் ஆயிட்டு தான் இருக்க போகுது. இப்போ SPF 20 இருக்கு அப்படின்னா 97% வந்துட்டு நம்மள வந்து சன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இதுவே SPF 30 அப்படின்னா 98.6% சம்திங் வந்து நம்மள வந்து அந்த அளவுக்கு அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்மள வந்து சன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். UVA, UVB ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும் சன்ஸ்கிரீன். இது மேல 30க்கு மேல போக போக அதோட ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன். ஸோ எஸ்பிஎஃபோட ரேஞ்ச் வந்துட்டு நம்மளுக்கு யூவிபி ரேஸ்ல இருந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து டேமேஜ் ஆகாம ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. அதே மாதிரி பிஏ அப்படிங்கிறதையும் அந்த ரேட்டையும் நம்ம வந்து கண்டிப்பா நோட் பண்ணணும். அது எதுக்குன்னா அதுதான் வந்துட்டு யூவிஏல இருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த இப்போ பாத்தீங்கன்னா பிஏ பிளஸ் பிளஸ் அந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. அது போட்டிருக்கும் போது அந்த பிளஸ் பிளஸ் வந்துட்டு அந்த பிளஸ் சிம்பிள் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் ரேட்டும் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட ஸ்கின் டைப் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எந்த மாதிரி சன்ஸ்கிரீன் போறது அப்படிங்கிறது சொல்ல முடியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நார்மல் ஸ்கின்னா வந்து எந்த சன்ஸ்கிரீன் வேணாலும் போய்க்கலாம், ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்துட்டு எந்த ஹை லெவல் சன்ஸ்கிரீனும் வந்து போய்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஆயிலி வந்து அவங்க வந்து ஜெல் பேஸ்டு, வாட்டர் பேஸ்டு அந்த மாதிரி லைட் டு வெயிட் சன்ஸ்கிரீன் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ட்ரை ஸ்கின்னா இருக்கவங்க மாய்ஸ்சரைசர் இருக்க மாதிரி சன்ஸ்கிரீனா பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி தான் சன்ஸ்கிரீன்லாம் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து காஸ்மெட்டிக் பிராண்ட் சன்ஸ்கிரீனுக்கு போகாம நம்ம வந்துட்டு இந்த மெடிக்கல் பிராண்ட்ல இருக்க சன்ஸ்கிரீன்லாம் யூஸ் பண்ணோம்னா இன்னும் வந்துட்டு நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். சன் ப்ரொடெக்ஷன் வந்துட்டு நல்லா இருக்கும். ஃபோர்த்து, ஹவு டு யூஸ் சன்ஸ்கிரீன். இப்போ வந்து எல்லாருமே சன்ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்ணுவோம், பட் கரெக்டான மெத்தட்ல வந்து யூஸ் பண்ண மாட்டோம். எங்கெல்லாம் எக்ஸ்போஷர் இருக்குதோ எல்லா இடத்துலையுமே நம்ம சன்ஸ்கிரீன் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸுக்கு மட்டும் சன்ஸ்கிரீன் போடக்கூடாது. இயர்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் நெக் இருக்கு, எல்லா இடத்துலையுமே சன்ஸ்கிரீன் போடணும். லிப்ஸுக்கு கூட சன்ஸ்கிரீன் பேஸ்டு லிப் பாம்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ சன்ஸ்கிரீன் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபிங்கர் மெத்தட். அந்த மெத்தட்ல தான் நம்ம வந்து சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணணும். அந்த 2 ஃபிங்கர் மெத்தட்ல எடுக்கிற அமௌண்ட் தான் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டான அமௌண்ட், சன்ஸ்கிரீன் அமௌண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இந்த அமௌண்ட்ல எடுக்கிற சன்ஸ்கிரீன் தான் வந்துட்டு நமக்கு கரெக்டான அமௌண்ட்ல இருக்க சன்ஸ்கிரீன். ஸோ 2 ஃபிங்கர் மெத்தட்ல யூஸ் பண்ணா நம்மளுக்கு அமௌண்ட் வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது ஈஸியா தெரியும். என்னோட ஸ்கின் டைப்புக்கு வந்துட்டு இந்த எபிசாஃப்ட் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த சாலிஜர் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே வந்துட்டு லைட் வெயிட் தான். இது வந்து எனக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணது. ஸோ நான் இதையே வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி வந்துட்டு நான் இந்த எபிசாஃப்ட் சன்ஸ்கிரீன் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சன்ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாலேஜ் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இது மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். எந்தெந்த ஸ்கின்னுக்கு எந்தெந்த சன்ஸ்கிரீன் வந்து நல்லா இருக்கும், எது சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட இன்ஸ்டா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் அங்கே மெசேஜ் பண்ணலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே பாய். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.